هر هر شنكر جي جي شنكر هر هر شنكر جي جي شنكر பெரியவாரோட அனுகிரகத்தை அனுபவிக்காதவர்களே இருக்க முடியாது. ஜாதி மதம் எல்லாம் பெரியவாகிட்டே வரத்துக்கு தடையா இருந்ததில்லை. ஒரு அற்புதமான சம்பவத்தை இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நடுத்தர குடும்பம், அவளுக்கு மகா பெரியவாகிட்டே அதீதமான பக்தி உண்டு. ஆனால் அவர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது கஷ்டம் வந்து கொண்டே இருந்தது. அவர்களுக்கு தெரிந்த ஒருவர் குத்து விளக்கில் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆவாகனம் பண்ணி தினமும் பூஜை பண்ணு, உன் கஷ்டமெல்லாம் போயிடும்னு சொன்னார். அதனால் தினமும் விளக்குக்கு அந்த வீட்டு பெண்மணி பூஜை பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு பரதேசி ஒருவர் அவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்தார். அந்த பெண்மணி அவருக்கு கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டாள். அந்த பரதேசி அந்த பெண்மணியை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, குத்து விளக்கு பூஜையெல்லாம் வேலைக்கு ஆகாது, உன் காலுக்கு கீழே இருக்கின்ற மூலையை உன் கண்ணுக்கு தெரியவில்லையே என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த பெண்மணி அதிர்ந்து போய்விட்டாள். காலுக்கு கீழே மூலிகையா? நான் பண்ணுற குத்து விளக்கு பூஜை இவனுக்கு எப்படி தெரியும்? வந்தவர் வேறு எந்த வீட்டிலும் யாசகம் கேட்காமல் போய்விட்டார். ஒன்றும் புரியாமல் அந்த பெண்மணி பெரியவாக்கிட்டே வந்தா. ஆற்றுலே கஷ்டம் தாங்கலை, குத்து விளக்கிலே துர்காலட்சுமி சரஸ்வதியை ஆ வாகனம் பண்ணி பூஜை பண்ணுறேன் பெரியவா. யாரோ ஒருவர் பிச்சைக்காரர் மாதிரி வந்து குத்து விளக்கு பூஜை எல்லாம் வேலைக்கு ஆகாது, காலுக்கு அடியிலே இருக்கிற மூலிகை உனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு போகிறார். எனக்கு ஒன்றும் புரியலை, நீங்கள் தான் வழிகாட்டணும்னு சொன்னார். உடனே பெரியவா, உங்கள் ஆத்திலே கருந்துளசி இருக்கோ? இல்லை பெரியவா, துளசி வச்சாலே பட்டு போயிடுறது என்று சொன்னாள். அதுதான் அவன் சொன்ன மூலிகை, கருந்துளசி வச்சு பூஜை பண்ணுன்னு பெரியவா சொன்னார். பெரியவாளே சொல்லிட்டாளே என்று அந்த பெண்மணி கருந்துளசி வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்தா. ஆச்சரியம், கருந்துளசி இப்போது சின்ன ஆலமரம் மாதிரி வளர ஆரம்பித்தது. அது வளர வளர அவர்களுடைய கஷ்டம் குறைய ஆரம்பித்தது. கருந்துளசியில் அத்தனை மகிமை இருக்குது. இது அவர்களுக்கு மட்டும் இல்லை, நம் எல்லோருக்குமான உபதேசம். கருந்துளசிக்கு பூஜை பண்ணும் பல குடும்பங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கா. நாமளும் செய்வோமே. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.